ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இங்கே அமெரிக்காவில் டெக்ஸோமான்ற லேக்கில் மீன் எப்படி பிடிக்க போகிறோம் அப்படின்றதுக்கு ஒரு வீடியோ போடுறோம். ஸோ இப்போது கரெக்டாக டைம் பார்த்திங்கன்னா 3:38 வெடிகாத்தால் இப்போ கிளம்பி ரெடியாக இருக்கிறேன். ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பிளான் வந்து ஒரு 5-6 மணிக்குள்ளே டெக்ஸோமா லேக்கில் போய் ரீச் ஆகிட்டு மீன் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம போட் ஒன்று புக் பண்ணியிருக்கணும், தூண்டிலில் தான் பிடிக்க போகிறோம். ஸோ வாங்க போயிட்டு எப்படி மீன் பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஸோ 3:30 மணிக்கு கிளம்பியாச்சு. பாருங்கள், இன்னும் இப்படி இருக்குன்னா இன்னும் வீடியோ கூட இல்லை. காலங்காத்தால மீன் பிடிக்க கிளம்பிட்டோம். பாருங்கள், ஃப்ரெண்டு அஸ்வத், சே ஹாய். ஸோ இவர் கூட மீன் பிடிக்க போயிட்டுருக்கோம். இன்னும் சில பேர் வர வேண்டியது இருக்குது. ஸோ இப்போ ஆண்டி வேலை எல்லோரும் பிக் பண்ணிவிட்டு புறப்படுவோம். வாங்க கைஸ், டைம் இப்போது 5:40. பிரேக்ஃபாஸ்ட்காக போயிட்டுருக்குறோம். ஆமாம், இங்கே அந்த பிளாக் பீன் பேட்டி வச்சுருக்கோம். ஸோ வாட்டர் பர்கர் வந்துக்கிறோம். அஸ்வின் இப்படியே முகம் காட்டுங்க. ஹலோ. வாட்டர் பர்கர் வந்துருக்கோம். ஃபுட் ஆர்டர் பண்ணால் பிரேக்ஃபாஸ்ட் காலையில் 5:40 டைமு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு திரும்ப வீல் கண்டினியூ கட்டோம். இப்போ வந்து டெக்ஸோமா லேக் வந்தாச்சு நாங்கள். ஸோ இதான் எங்கள் கேங்கு. ஸோ டோட்டலாக வந்து நாங்கள் 2 போட்டு புக் பண்ணியிருக்கிறோம் இன்றைக்கி. ஸோ பாதி பேர் ஒரு போட்லேயும் பாதி மீதி பேர் இன்னொரு போட்லேயும் போகிறதுக்கு. ஸோ இது காலையில் நாங்கள் வரும்போது ஒரு 6-6:30 ஆகிடுச்சு இங்கே ரீச் ஆகும்போது. ஸோ ரொம்ப வெயிட் பண்ண வேணாம், ஆல்ரெடி ரொம்ப போட் வெயிட்டிங். ஸோ கடற்கரை நம்ம வந்து ஒரு டக்குன்னு ஒரு செல்ஃபி எடுத்து கொடுக்குன்னு ஓடி போயிடலாம். ஸோ இதுதாங்க டெக்ஸோமா லேக்கு. சூப்பராக இருந்தது, செம ஃபன்னாக இருந்தது டோட்டல் ட்ரிப்புமே. ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரிப்பு போகணும், இந்த டெக்ஸோமா இதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னா நீங்கள் ஜஸ்ட் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் டீட்டெயில்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இப்போ நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ஒரு செட்டை ஏறியாச்சு. இப்போ நானும் இதில் ஏறிட்டேன், உட்காந்து செட்டில் ஆயாச்சு. இப்போ பிளான் என்னென்னா வந்து இப்போ நம்ம வந்து மீன் பிடிக்க போகிறோம், அதுதான் நம்ம பிளான். ஸோ லெட்ஸ் ஸ்டார்ட். பாருங்கள், அர்லி மார்னிங் இது. இந்த சரௌண்டிங் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இப்போது யாரெல்லாம் வந்து இப்போ டாலஸ் ஏரியாவில் இருக்கீங்களோ உங்களுக்கு இது ரொம்பவே சூப்பரான பிளேஸ். ஆக்சுவலாக ஈவன் ஃபேமிலியாகவும் நீங்கள் போகலாம், ஃபேமிலியாகவும் ஃபிஷ்ஷிங் பண்ணலாம். வித் கிட்ஸ் ஆல்சோ இட்ஸ் அலவுட். ஸோ நீங்கள் ஜஸ்ட் அவங்கக்கிட்ட புக் பண்ணால் அவங்க ரெடியாக இருப்பாங்க. நீங்கள் மிச்ச கீரை மீன் பிடிக்கிறது அந்த பெயிட் எல்லாமே அவங்க தந்துடுவாங்க. ஸோ யாருக்கெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி போகணுன்னு ஆசைன்னா ஜஸ்ட் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ நான் டீட்டெயில் ப்ரொவைட் பண்ணுறேன். അപ്പോൾ അതിൻ്റെ തന്നെ മീൻ വരുമ്പോൾ അതിൻ്റെ അവർ കാണിക്കും, ചുമലയായിട്ട് കാണും. അപ്പോൾ അവരെ ഉള്ള സ്ഥലത്ത് അവർ നിർത്തുന്നത് സ്റ്റാർട്ട് ചെയ്തിട്ടില്ല. നമുക്ക് ജാക്കറ്റ് കിട്ടി കഴിഞ്ഞിട്ട് തുടങ്ങാൻ. இந்த லேக் உண்மையிலே ரொம்ப பெருசுங்க. பார்க்குறதுக்கு தான் இதை லேக்குன்னு சொல்கிறாங்க, பட் ஆனால் வந்து பெரிய கடல் மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஃபிஷ்ஷிங் எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப புதுசு. அமெரிக்காவில் இதான் ஃபஸ்ட் டைம். ரொம்ப சூப்பராக இருந்தது. காலையில் போகும்போது ரொம்பவே அருமையாக இருந்தது. நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ஃபேமிலியோட போகலாம். நீங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ண சொல்ல விரும்புகிறீங்களா? நீங்கள் தான் சொல்ல விரும்புகிறீங்களா? அதாவது என்ன சொல்ல வர்றா, மீன் நல்லா இருக்கும். மீன் சாப்பிட்டா மீன் கண்ணுக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது. மீன் சாப்பிடலாம், மீனுக்கு நல்லது. நெக்ஸ்ட் டைம் இன்னர்ல நீங்கள் வாட் யூ பிளான், லைக் how many fishes you plan today? Yeah, just to drink beer. Right now they are trying to find a group of 5 cars. So they are looking for a bigger group, like maybe 500 to 600 big group. So we will, when we find the group, we will drop the bait. We are waiting for a group right now.
Okay. So how many you plan today to catch? That depends on the day. We cannot predict anything. Fishing and You have hunting, anything? we cannot any predict. We are hoping we'll catch more. Okay. So thank you. ஸோ இந்த ஸ்பாட்டில் வந்து சூப்பராக மீன் மாட்டுச்சு. ஸோ இங்கே நிறுத்தியாச்சு. ஸோ 2 போட்லேயும் வந்து இப்போ நான் மீன் பிடிச்சி ரெடி ஆகிட்டோம். அவங்க 2 பேரும் தமிழுக்காக அடிச்சுக்கிறாங்க. என்னச்சா? அவன் தமிழ்நாட்டை வந்து யாருக்கு தமிழ் நல்லா தெரியும் அடிச்சுக்கிறாங்க 2 பேரும். அவன் தமிழ் அறியத்தே இல்லை. நீ 4 வருஷம் பெரிஸ்டா இருந்தவனே. ഞാൻ തമിഴ് പഠിക്കാൻ പോയതല്ലടാ അവിടെ. மலையாளமா പറയുது. இந்த போட்டில் வந்து இந்த மாதிரி தாங்க தூண்டில் வந்து அவங்க வெயிட் மாட்டி தந்துடுவாங்க. நம்ம வந்து தூண்டில் போடுவோம். மீன் மாட்டின உடனே திரும்ப அவங்களே மீன் எடுத்து தனியாக வந்து கண்டெய்னரில் போட்டுருவாங்க. ஸோ நம்மளோட வேலை வந்து நம்ம தூண்டில் பிடிச்சி மீன் மாட்டிச்சுன்னா டக்குன்னு நம்ம எடுக்க வேண்டியதான். பாருங்கள், இப்போது நான் வந்து சூப்பராக ஒரு மீன் பிடிச்சேன். ஸோ ஹாப்பி. எங்கடா ஒன்று கூட பிடிக்காம போயிடணும்னு ஃபீல் பண்ணி கிடச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சூப்பராக மீன் பிடிச்சோம். வந்து ஏகப்பட்ட மீன் மாட்டிச்சு. ஒரு 2 பாக்ஸ் ஃபுல்லாகவே மாட்டிச்சு. ஸோ இப்போ வந்து நாங்கள் மீன் பிடிச்சி முடிச்சாச்சு. ஸோ ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கிறோம். ஸோ எல்லார் முகத்துலையும் சந்தோஷம். ஏன்னா வந்து நாங்கள் நினச்சதை விடவும் அதிகமாக மீன் மாட்டியிருக்கு ஆக்சுவலாக. ஸோ அதுதான் எடுத்துகிட்டு இப்போ கரைக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். கரைக்கு வந்தாச்சு. இப்போ நாங்கள் வாங்கின மீன் நம்ம கரைக்கு வந்தாச்சு. இப்போ எவ்வளோ வச்சுருக்கோம். அடிபொலியானா? You want to say something? No, it's Nothing? செதறச்சு. பாருங்கள், இப்போ நாங்கள் பிடிச்ச மீன் 2 போட்டு பிடிச்ச 2 பாக்ஸ் ஃபுல்லாக பிடிச்சிருந்தோம். ஸோ அந்த 2 பாக்ஸுமே வந்துடுச்சு. இப்போது ஏகப்பட்ட மீன் ஆக்சுவலாக 2 பாக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா இந்தளவு மீன் பார்த்திங்கன்னா வந்து நார்மலாக இந்த மீன் பிடிச்சிட்டு வந்த பிறகு பார்த்திங்கன்னா அவங்களே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் என்னென்னா வந்து நாங்கள் பிடிச்சிட்டு வந்தது அவ்வளோ அதிகமாக இருந்ததுனால வந்து இதை க்ளீன் பண்ணால் ரொம்ப நேரம் ஆகுங்க அப்படின்றாலும் அவங்களே டயர்டாகிற அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து க்ளீன் பண்ணலாம் வேண்டாம், நாங்களே எடுத்துகிட்டு பிரிச்சுட்டு போய் நாங்களே க்ளீன் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டோம். ஸோ பாருங்கள், இது வந்து 1 பாக்ஸ் ஃபுல்லாகவே. ஸோ இதுக்கு மேலே வந்து திரும்ப இன்னொரு பாக்ஸ் போட்டுவாங்க. ஸோ டோட்டலாக வந்து கணக்கே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு மோர் தேன் 200க்கோ 300க்கு மேலே தாங்க நாங்கள் மீன் பிடிச்சிது ஆக்சுவலாக. ஸோ 2 போட்டில் போய் அப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து அதை ஈக்குவலாக ஷேர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அண்ட் இதில் மெயினாக மீன் பிடிக்கிறதே வந்து பயங்கர ஃபன்னாக இருந்தது. அண்ட் த வே லைக் வி என்ஜாய்ட், தட் வாஸ் லைக் ட்ரூலி லைக் இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 1 டே ட்ரிப்பு மாதிரி இருந்தது. ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு திரும்ப வர மாதிரி. ஸோ உங்களுக்கும் ஃபிஷ்ஷிங்கில் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். இது வந்து டெக்ஸோமா லேக்கு, டெக்ஸாஸ்க்கும் ஒக்லஹோமாக்கும் நடுவில் இருக்கிற லேக். இது சூப்பரான லேக்கு. ஸோ அவ்வளோதாங்க இது வீடியோவில். ஸோ நாங்கள் பிடிச்ச மீன்லாம் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள். ஸோ டோட்டலாகவே வந்து செம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன். இது வந்து ஸ்ட்ரைப்டு பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த மீன். ஸோ அந்த மீனை தான் நாங்கள் பிடிச்சிட்டே இருக்கிறோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஜஸ்ட் அதை க்ளீன் அண்ட் குக் அவ்வளோதாங்க. ஸோ மறக்காமல் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் சேனலை, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ தட் இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் எல்லாத்தையும் நான் வந்து அப்லோட் பண்ணுறோம். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். பாய்.